வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து 575 டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூட வந்து கோமதி ரொட்டவேட்டருங்க, கூடவே பார்த்திங்கன்னா வந்து கட்டு பெட்டிங்க, கூடவே வந்து 5 கலப்பை, புது கலப்பை, மண்ணிலேயே போடாத கலப்பைங்க. அது கூட பார்த்திங்கன்னா வந்து புஷ் டைப் கலப்பைங்க, அதுவுமே வந்து மண்ணிலேயே போடாத கலப்பை. கூட பார்த்திங்கன்னா வந்து லெவலாருங்க, அதுவுமே புது லெவலாருங்க. இது எல்லாத்தையுமே கொடுத்துருன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காரு. மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா, நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ஒரு அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியும். கொரோனா வைரஸ் வராமல் தடுக்க கை கால்களை அடிக்கடி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெந்நீரை சூடாக பருக வேண்டும். வீட்டை விட்டு யாரேனும் வெளியே சென்று வந்தால் வீட்டிற்குள் நுழையும் முன் குளித்துவிட்டு உள்ளே செல்லவும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த 575 டிராக்டரு மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. மற்றபடி வண்டி எந்த விதமான வேலையுமே கிடையாதுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கேட்குறோன்னு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. ஒரிஜினல் பெயிண்ட் வந்து எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாது. வண்டி இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துட்றாங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 50% வருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 30% வருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லுமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே அதுலேயும் தெளிவாக இருக்கும். இந்த வண்டி கூட பார்த்திங்கன்னா மல்டி கீர் பாக்ஸ் கோமதி ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டரும் கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரும் நல்லா தெளிவாக இருக்குது. ஜாயிண்டிங்கு எல்லாமே வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பக்கமாக வந்து ரொட்டவேட்டர் மெயின் பேரிங்லாம் மாற்றிருக்காங்க புதுசாக. பக்க கண்டிஷனுங்க. கூடவே பார்த்திங்கன்னா வந்து 5 கொத்து கலப்பைங்க, புது கலப்பைங்க, மண்ணிலே போடாத கலப்பைங்க, 4க்கு 2 சேனலு, ஹெவி டைப் சேனலுங்க. நல்லா ஏடெல்லாம் பார்த்திங்கன்னா திக்னஸாக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 80 வாங்கிட்டு கட்டு பெட்டிங்க. இந்த பெட்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பெட்டி வந்து எந்த ஒரு அடிபாடுமே இல்லாமல் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த பெட்டியும் கூட தான் வந்து கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கிற 2 டயருமே. அதே பார்த்திங்கன்னா லெவலாருங்க. இந்த லெவலார் பார்த்திங்கன்னா மண் வந்து மேடு தித்துறதுக்கு, இந்த மாதிரி காடு வந்து அச்சு கட்டுறதுக்குலாம் இந்த லெவலார் யூஸ் பண்ணலாங்க. இதுவுமே நல்ல புது லெவலாருங்க. கூடவே இது தான் கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து கூடவே வந்து புஷ் டைப் கலப்பைங்க. இது 4க்கு 2 சேனல் ஹெவி டைப் சேனலுங்க. 1.5 இன்ச்சு ஆம்பில் போட்ட கலப்பைங்க. இந்த கலப்பையும் தான் கொடுத்துட்றாங்க. கலப்பைன்னா புதுசு மண்ணிலேயே போடலைங்க. நல்ல ஹெவி டைப்பான கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக இந்த விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. வண்டி மட்டும் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை ஒட்டுமொத்தமாக ஃபுல் செட்டும் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விலை வந்து குறைச்சி பேசி எடுத்துக்கலாங்க. முழு செட்டு வேணும் அப்படின்னா வந்து ஒரு விலை சொல்லியிருக்காருங்க. தனித்தனியான அதுக்கு ஒரு தனித்தனியாக ஒவ்வொரு பொருளுக்கு தகுந்த மாதிரி விலைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வண்டி கூட வந்து புது கலப்பை வேணாலும் எடுத்துக்கலாங்க, பழைய கலப்பை வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ காமிச்சிட்டு கலப்பை 2 கலப்பை, இந்த ரொட்டவேட்டர், லெவலார், வண்டி, டெய்லர் எல்லாம் ஃபுல் செட்டும் அப்படியே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வந்து 6,25,000 தான் கேட்குறாருங்க. கட்டாயமாக நேரில் போய் பார்த்து பேசும்போது அனுசரித்து கொடுப்பாருங்க. இதே கலப்பை மட்டும் 2 கலப்பை வந்து பழைய கலப்பை போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு 20,000 கம்மியாக வருங்க. உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து தரமான பொருளுங்க. வண்டி, கலப்பை, ரொட்டவேட்டர், டெய்லரு, லெவலார் எல்லாமே நல்லா தெளிவான பொருளுங்க. தேவைப்படுற விவசாயிகளை வந்து நீங்கள் நேரில் போய் எடுத்துக்கலாம். வண்டி மட்டும் அப்படின்னா வந்து 3,65,000 கேட்குறாருங்க. அதுவுமே நேரில் போய் பேசும்போது ஏதோ வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாருங்க. எப்படி தேவைனாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம் தேவைகளுக்கு போல். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பிங்க. உங்களுக்கு ஆயில் பிரேக் வந்துடுங்க. உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டியரிங் தான். உங்களுக்கு வந்து பிடிஓ வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவைப்படுறீங்க நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. எருக்களம் தோட்டம். நீங்கள் பல்லடம் வந்துட்டு இந்த விவசாயி நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபோன்லேயே அட்ரஸ் தெளிவாக வந்து வழி சொல்லிடுவாருங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த வண்டி வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.